இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா கையிலேயே பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ மசாலா எல்லாம் போட்டு பிரட்டியாச்சு. இது நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா சிக்கன் சுக்காவுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் போல் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு 6 வரமிளகாயை இந்த மாதிரி நான் கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி காஷ்மீரி வத்தல் தான் போட்டிருக்கேன். வத்தல் நமக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வறுபடணும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு. ஒரு 100 வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நான் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும் நமக்கு. இப்போ ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். எண்ணெயிலேயே கோழி ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். நான் ஒரே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ ஒரு 4 வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுக்கலாம். அதையும் இதோடு சேர்த்துடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம சிக்கனில் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ திரும்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அளவு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அதுலேயே சிக்கன்லேயே இது வர்ற தண்ணியிலேயே வெந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ 10 நிமிஷம் நம்ம மீடியமாக வச்சுருந்தோம். இப்போ நான் சிம்மில் வைக்க போகிறேன். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு வரட்டும். எண்ணெய் எல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சிக்கன் சுக்கா தயாராகிடுச்சு. இப்போ நான் அடுப்பு அமர்த்திடுறேன். இப்போ நமக்கு சூப்பரான சிக்கன் சுக்கா தயாராகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.